இயற்கை, மலை, பயணம் வாழ்க்கைக்கும் வாழ்வியலுக்கும் மிக முக்கியமான அடித்தளத்தை அமைத்து நம்மளோட எப்பயுமே ஒன்றி இருக்க சில விஷயங்கள். நேரத்துக்கும் பயணத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. எப்படி நேரத்தை நம்மளால் தடுக்க முடியாதோ அதே போல் நம்ம அந்த நேரத்தோட பயணிக்கிறதையும் யாராலையும் நிறுத்த முடியாது. அப்படி முக்கியத்துவம் படைத்த அந்த பயணத்தை நம்ம இயற்கையோடையும் மலையோடையும் ஸ்பெண்ட் பண்ணுறப்ப வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத பயணங்களில் அதுவும் ஒன்றா மாறுது. அப்படிப்பட்ட பயணத்தை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். ஹாய், ஹலோ அண்ட் வெல்கம் டு மை சேனல் ட்ரெக் ட்ராவல் நேச்சர். என் பேர் ஹரீஷ். இந்த வீடியோ நம்மளோட கொடைக்கானல் சீரீஸோட எபிசோட் 3. அண்ட் இந்த வீடியோவில் சுற்றிலும் இயற்கை, பயணம் அண்ட் நிறைய அமைதி நிறைந்த சூழல் இதெல்லாம் பார்க்க போகிறோம். இது நம்ம டே 2 இன் கொடைக்கானல். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுறது கொடைக்கானல் டு மன்னவனூர் அப்படின்ற பிளேஸுக்கு. பட் மன்னவனூர்ன்ற பிளேஸுக்கு போகிற ரூட்டில் தான் பூம்பாறைன்ற பிளேஸ் இருக்குது. அண்ட் போகிற வழியில் இருக்கிற வியூ பாயிண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே அப்படியே போக போகிறோம். காலையிலேயே நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணப்பவே நல்ல மழை. ஸோ இந்த இடத்துக்கு போகிற பாதைகள் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எப்பயுமே மலையில் நனைஞ்ச மரம், செடி, கொடி இதுக்கு எல்லாமே எக்ஸ்ட்ரா ஒரு அழகு இருக்கும். அந்த அழகை வார்த்தையில் சொல்கிறத விட அதை பார்க்குறப்ப அண்ட் அனுபவிக்கிறப்ப அதை நல்லா உணர முடியும். அப்படியே அந்த அழகோட அமைதியோட சேர்ந்து நம்மளும் அப்படி பயணத்தை கண்டினியூ பண்ணுவோம். வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இயற்கையோடு நம்ம போகிறப்ப அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குதோ இல்லையோ அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவை கொடுத்த இயற்கைக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோன்ற கேள்வி மனசில் விழுந்திருக்கா உங்களுக்கு? அப்படி விழுந்திருந்துச்சுன்னா அதுக்கான பதிலை கொஞ்சம் யோசிங்க. இதே வீடியோவில் அதுக்கு என் பெர்ஸ்பெக்டிவில் உள்ள ஆன்சரையும் சொல்கிறேன். பார்ப்போம் எப்படி பெர்செப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு. கம்மிங் பேக் டு த ட்ராவல், இந்த கொடைக்கானல் டு மன்னவனூர் ரூட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா பிளேஸ் போகிற ரூட்ஸ் இருக்குங்க. ரொம்ப மெயினாக சொல்லணும்னா பேரிஜம்ன்ற ஃபேமஸான பிளேஸுக்கு இந்த ரூட்டில் தான் போகணும். அதாவது நான் இப்போ போகிற ரூட்டில் மோயர் பாயிண்ட் வியூ அப்படின்ற ஒரு போர்டு இருக்கும். அந்த ரூட் எடுத்திங்கன்னா பேரிஜம் லேக்குக்கு இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர்ஸுங்க. இப்போ நம்ம அப்படியே யூட்டர்ன் அடித்து போகிறோம். அதுதான் மன்னவனூர் ரூட்டை. ஆனால் நம்ம மன்னவனூருக்கு பார்த்திங்கன்னா கொடைக்கானல்லேருந்து 32 கிலோமீட்டர்ஸ். நம்ம இப்போ போகிறது பூம்பாறைக்கு, அதுவும் மன்னவனூர் ரூட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த பூம்பாறைன்ற பிளேஸ் 20th கிலோமீட்டர் ஃப்ரம் கொடைக்கானல் இருக்குது. இந்த இடத்த பற்றி சொல்லணுன்னா நிறையா ஹிஸ்ட்ரி இருக்குது இந்த பூம்பாறைன்ற பிளேஸுக்கு. பட் அதோட லேண்ட்ஸ்கேப், அந்த நிலப்பரப்பை சொல்லணுன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. அதுக்கு பெரிய ஹிஸ்ட்ரிலாம் தேவையில்லை. அந்த அழகை பார்க்குறதுக்கு அந்த ரசனை மட்டும் இருந்தாலே போதும். இந்த ட்ராவல் பற்றி சொல்லணுன்னா நம்ம போகிற பாதைகள் எல்லாமே ஏதோ வெளிநாட்டிலேயோ இல்லை வெளி மாநிலங்கள்லேயோ பார்த்த மாதிரி அவ்வளோ அழகான ஒரு லொக்கேஷன்ஸை. இது எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் இருக்குன்றது ரொம்ப பெரிய பெருமைங்க நம்மளுக்கு. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கொடைக்கானல் டு மன்னவனூர் போகிற ரூட்டில் எங்கேயுமே பெட்ரோல் பங்கே கிடையாது. ஸோ நீங்கள் பெட்ரோல் ஃபில் பண்ணணுன்னா கொடைக்கானல்லையே பெட்ரோல் ஸ்டேஷனில் ஃபில் பண்ணிவிட்டு வரதாங்க ஃபீஸிபிளான ஒரு பிளான். இந்த ட்ராவலில் நான் பார்த்த மிக அழகான ஒரு பாதைன்னா அது இப்போ நான் போய்கிட்டு இந்த பாதை தாங்க. எல்லாமே அழகாக தான் இருந்துச்சு. பட் இது மரங்களுக்கு நடுவில் இதெல்லாம் என்னமோ நம்மளை கொஞ்ச நேரம் நின்று ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு போகணுன்னு தோண வச்ச ஒரு இடங்க. அண்ட் நான் ஒரு ஒத்த வீடு பார்த்தேன் பைன் மரத்துக்கு நடுவில். என்னமோ நம்ம சின்ன வயசுலலாம் கற்பனையில் ஒரு டிராயிங் வரையோம்ல, சுற்றிலும் மரம் நடுவில் ஒரு வீடு, அந்த மாதிரி ஒரு இடத்த பார்த்தேன். அப்படியே நீ ஒரு சின்ன வயசுக்கு கூட்டிகிட்டு போன ஒரு இடம்னா அது இதுதாங்க. நிறையா மெமரிஸை கொண்டு வந்துச்சு இந்த இடத்துல.
இப்போ நம்ம முன்னாடி கேட்ட கேள்விக்கு வருவோம். இயற்கையை நம்மளால் பார்த்துக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. பட் நம்மளால் முடிஞ்சது அதை அழிக்காமல் அண்ட் பொல்யூட் பண்ணாமல் இருக்கிறது தான். பிகாஸ் இயற்கைக்கு தேவையான எல்லாமே அதுக்கிட்டக்கே இருக்குது. தண்ணி இருக்குது, மழை இருக்குது, வெளிச்சத்திற்கு சூரியன் இருக்குது. அது வளர அது போதும். இவ்வளோ பேசுகிற நான் இயற்கைக்கு என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, அதை பாதுகாக்க நான் ஒன்றும் பெருசாக பண்ணதில்லை. பட் அதை அழிக்க நான் என்றைக்குமே ட்ரை பண்ணதில்லை. அப்புறம் பிளாஸ்டிக் போட்டு இயற்கையை பொல்யூட் பண்ணாமல் இருந்திருக்கேன். இவ்வளோதாங்க நான் பண்ணது. இதுதான் என்னை பொறுத்தளவுக்கு என்னோட கேள்விக்கான என்னுடைய பதிலாக இருக்கும். ஸோ உங்களோட பதிலையும் நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே போகிற வழியில் நம்ம ஒரு வியூ பாயிண்ட் பார்த்தோங்க. அதாவது பழனி வியூ பாயிண்ட்டுன்னு ஒன்று இருந்துச்சு. ஸோ அந்த வியூ பாயிண்ட் பார்த்தோன்னா அங்கேருந்து எனக்கு ஒன்றுமே அந்த மாதிரி தெரியவே இல்லை. ஸோ அங்கேருந்த கடையில் கேட்டேன் எங்கே இருக்குதுன்னு கேட்டப்போ, இந்த நடுவில் ஒரு மாதிரி பனி மூடி இருக்குல்லங்க, அந்த இடத்துல தான் அந்த வியூ பாயிண்ட் இருக்குமா. ஸோ சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. மேபி அங்கே இந்த பனிலாம் இல்லாமல் கிளியராக இருந்துச்சுன்னா அந்த வியூ தெரிஞ்சிருக்குங்க. அப்படியே பாருங்கள் நீங்கள். மலை பேச தொலைபேசி தொலைதூரம் இடம் மாற, மணிக்காட்டி மணி சொல்ல தடங்காட்டி வழி சொல்ல, இயல்பான பாதையின்று இலக்கில்லா திசை சொல்ல, மலை நனைத்த செடியெல்லாம் மலர் விட்டு மனமல்ல, கொடைக்கானல் மலை இன்று குடைக்கான இடமாக, கனா கண்ட சில காட்சி கண்முன்னே நிஜமாக, வள்ளுவன் வான் சிறப்பு குரல் அர்த்தம் தெளிவாக, வான் சிறப்பு வள்ளுவன் சொன்னான், அவன் சிறப்பு உலகம் சொன்னது, அமிழ்தம் தேடும் உலகிற்கு இறை தந்த அமிழ்தம் மலை, மழைநீர் சேமிப்போம், மண்வளம் காப்போம். அந்த மலைக்கும் குளிருக்கும் டீன்றது ஒரு சூப்பரான விஷயங்க. ஸோ அப்படியே ஒரு கடையில் டீ குடிக்கிறதுக்கு வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த ஷாப்பில் உள்ள தம்பிகிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப சூப்பராக பேசிகிட்டு இருந்தாங்க. அண்ட் நம்மளுக்கு குளிருதுன்னு நெருப்பெல்லாம் மூட்டி விட்டான் குளிர் காயறதுக்கு. அண்ட் இந்த ஷாப் வந்து பழனி வியூ பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அதுலேருந்து பூம்பாறை வர வழியில் நடுவில் இருக்குங்க. ஸோ இந்த சைடு நீங்கள் போனீங்கன்னா அந்த ஷாப்பை ட்ரை பண்ணுங்கள். இங்கே சாப்பிட்றதுக்கும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பூம்பாறை கிராமத்திலேயே மிக முக்கியமான ஒரு விஷயம்னா அது குழந்தை வேலப்பர் கோயில் தாங்க. இந்த கோயிலில் இருக்கிற மெயினான கடவுள் யாருன்னா முருகன். அண்ட் இந்த கோயிலுக்கு ஹிஸ்ட்ரி 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிக்குது. 18 தமிழ் சித்தர்களில் மிக முக்கியமான ஒரு சித்தர்னு கருதப்படுற போகர் சித்தருக்கும் இந்த கோவிலுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இருக்குது. போகர் மருத்துவம், யோகம், தந்திரங்கள் இதெல்லாம் தேர்ச்சி பெற்ற இந்த சித்தர் தயாரித்த நவபாசன சிலைகள் மொத்தம் வந்து 2ங்க. அது எல்லாத்துக்கும் தெரியும். அதில் ஒன்று வந்து பழனி அப்படின்ற கோயிலில் இருக்குது. ஸோ இன்னொன்று இருக்கிற இடம்தான் இந்த குழந்தை வேலப்பர் கோயிலில் இருக்கிற அந்த குழந்தை வேலப்பர் சிலைங்க. ஸோ இந்த 2 சிலைகளுமே எங்கே செய்யப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா யானை முட்டி அப்படின்ற குகைகளில் உருவானவை தான். ஆனால் வந்து இந்த 2ஐயுமே வந்து ஒரே சமயம் பண்ணலை. இவர் ஃபர்ஸ்ட்டு ஒரு சிலையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சீனாவுக்கு வந்து பயணத்துக்கு போயிருந்தார். அங்கே போய் கலைகளை வந்து பரப்பிட்டு திருப்பி வந்து செஞ்சது தான் இந்த குழந்தை வேலப்பர் சிலைங்க. ஸோ இந்த சிலை பார்த்திங்கன்னா நவபாஷணத்தில் செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதாவது 9 பாய்சன் அதை வந்து கரெக்டான ப்ரொப்போர்ஷனில் வந்து கலக்கிறப்ப அது ஒரு மிகப்பெரிய ஒரு மேஜிக்கல் மருந்தாக மாறுதுங்க. ஸோ அதனால் இந்த சிலைகளில் வந்து பால், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணுறப்ப அதெல்லாம் சாப்பிட்றப்ப எந்த விதமான நோயும் குணமாகுன்ற ஒரு பெரிய ஐதீகம் இருக்குது. அப்புறம் இந்த கோயில் பார்த்திங்கன்னா பழனி அளவுக்கு பெருசாக கூட்டமோ அவ்வளோ ஒரு இதெல்லாம் இல்லைங்க. ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. பட் இந்த கோயிலுக்கு வரவங்க வந்து உண்மையிலே அந்த கடவுள் நினச்சாதான் வர முடியும் அப்படின்னு அங்கே இருக்கவங்களாம் சொல்லிக்கிறாங்கங்க. இப்போ அந்த கோயில் அப்படியே பாருங்கள்.
அப்படியே இந்த கோயிலை முடிச்சுட்டு அப்படியே வெளியே வரப்போ ஒரு டீ கடை ஒன்று இருக்குங்க. அந்த டீ கடையிலேருந்து உக்காந்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வியூ கிடைக்கும். அந்த வியூ பாயிண்ட் தான் இப்போ நான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் சொன்ன அந்த நிலப்பரப்பு, அந்த லேண்ட்ஸ்கேப்பை பாருங்கள், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். என்டையரான பூம்பாறை வில்லேஜே இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடுங்க. இங்கே மெயினான கல்டிவேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று டீ எஸ்டேட்ஸ் இருக்குது, அண்ட் அது போக பூண்டு இங்கே நிறையா கல்டிவேட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இந்த கோயிலுக்கு வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பூண்டு வியாபாரம் பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே இங்கே ரொம்ப ஃபேமஸ் தாங்க. இப்போ அப்படியே அந்த வியூ பாயிண்ட்டை பாருங்கள். So as always, trekking is fun, traveling is experience, people are beautiful, nature is love. Peace. See you in next video. Bye bye.